Hi friends, welcome to Pashit Learnings. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன படிக்க போறோம்னா ஹிந்தி நம்பர்ஸ் 1 to 20. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க என்னோட டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நான் நிறைய மூவிஸ் போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் 1 to 10 ஹிந்தி நம்பர்ஸ் ரீட் பண்ண போறேன். 1 1 2 2 3 3 4 4 5 5 7 7 8 8 9 9 10 10. இப்போ 11 to 20. 11 11 12 12 13 13 14 14 15 15 16 16 17 17 18 18 19 19 20 20. Thank you for watching this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல